அருகிலுள்ள மங்கி ஃபால்ஸ் பற்றி தெரிந்து கொள்வோம். குரங்கு நீர்வீழ்ச்சி அல்லது மங்கி ஃபால்ஸ் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ளது. இந்த நீர்வீழ்ச்சி பொள்ளாச்சியிலிருந்து வால்பாறை செல்லும் வழியில் உள்ளது. இது பொள்ளாச்சியிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கோவையிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கே ஒரு நபருக்கு 15 ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. பார்க்க அனுமதிக்கப்படும் நேரம் என்று பார்த்தால் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை உள்ளது. இங்கே குரங்குகள் ஏராளமாக உள்ளதால் உங்கள் உடைமைகளை பத்திரமாக எடுத்து செல்லவும். மங்கி ஃபால்ஸுக்கு செல்லும் வழியில் ஆழியாறு அணை மற்றும் அருட்பெருஞ்சோதி நகர் உள்ளது. மங்கி ஃபால்ஸில் ஆனந்தமாக குளித்துவிட்டு வால்பாறைக்கு சென்றடையலாம். நீங்களும் உங்கள் குடும்பத்துடன் ஒரு அழகான பிக்னிக் செல்ல வேண்டும் என்றால் மங்கி ஃபால்ஸ் அதற்கான ஒரு சிறந்த இடம் என்று சொல்லலாம். நன்றி.